Welcome to unavunalam. Video kulla poradhukku munnala innu enga channel subscribe pannadavanga subscribe pannidunga. Appadiye bell symbol ayum click pannidunga. இந்த புளிப்பான புளியின் இனிப்பான மருத்துவம். புளியோட மருத்துவம் பத்தி நம்மளோட முன்னோர்களுக்கு தெரியாததே கிடையாது. ஆனா இந்த தலைமுறைக்கு அது தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். புளியில ஆன்டிசெப்டிக் நிறைஞ்சிருக்கு. இது உடல்ல ஏற்படுற வெட்டுக்காயம், புண் மற்றும் தீக்காயம் மேல புளியை சூடு பண்ணி பூசி வந்தா பாக்டீரியாக்களை அழிச்சு காயங்களை குணப்படுத்துறதோட வீக்கத்தையும் குறைக்கும். மேலும் இதில் இருக்க ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் மற்ற இடங்களுக்கு ஏற்படுற இன்ஃபெக்ஷனையும் தடுக்கும். வெயிட் லாஸ்க்கு கனெக்டடா இருக்கக்கூடிய ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் புளியில இருக்கு. இதை நம்ம உடல் லாங் டைம் அப்சர்வ் பண்ணிட்டு உடல் ஃபேட்டை குறைக்குது. ஸோ உணவுல புளியை அடிக்கடி சேர்த்துக்கலாம். குறிப்பா நாட்டு புளி ரொம்பவே நல்லது. அண்ட் குறிப்பா 9 மாத கர்ப்பிணி பெண்கள் நிறைய இக்கட்டுகளை சமாளிக்க அதுக்கான டயட் நியூட்ரிஷன் பரிந்துரை செய்யப்படுது. இயற்கையாவே புளியில அந்த ஆற்றல் இருக்கு. அந்த நேரத்துல நாட்டு புளிய உணவுல சேர்த்துக்கிட்டா உடல் சோர்வு, காலையில ஏற்படக்கூடிய மயக்கம், மலச்சிக்கல், உடல் சூடு, குமட்டல் மற்றும் மசக்கை வாந்தியை குணப்படுத்தும். வெறும் புளியம்பழத்தை சாப்பிட்டு வந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிக்கலாம். மேலும் உணவு முறையில ஏற்படக்கூடிய பிழையான நோய்களையும் புளி குணப்படுத்தும். வாயு தொல்லைக்கு புளி நல்ல மாமருந்தா இருக்கு. இரவு நேரத்துல எடுத்துக்கிட்ட கடுமையான உணவுகளையும் எளிதா செரிக்கவும் உதவும். ஹை லெவல் கொலஸ்ட்ரால் பொதுவா 1 ஆஃப் த காமன் டிசார்டரா இருக்கு. குறிப்பா 25 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 1 புளியம்பழம் சாப்பிட்டு வந்தா 7 நாள்ல கெட்ட கொழுப்புகள் முழுவதும் குறையறதா சொல்லப்படுது. மேலும் பித்த உப்புகளையும் மறுசீரமைப்பு செஞ்சு இதயத்தையும் காக்கும். மேலும் இதுல இருக்க ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பைரட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் மலேரியாவையும் கட்டுப்படுத்தும். அதனால புளியம்பழத்தை தாராளமா சாப்பிட்டு வரலாம். இது மஞ்சள் காமாலைக்கும் அரிய மருந்தா செயல்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.